ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சேனல் கலாட்டா குக்குகள். இன்னைக்கு வந்து நாங்கள் ரொட்டி பார்க்கலாங்க. பச்சை அரிசி மாவு ரொட்டி. இது வந்து சூப்பராக இருக்கும். இது கூட வந்து சட்னியும் பார்க்கலாம். சைட் டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், தண்ணி வச்சுட்டேன் நான் சுடு ஆகிறதுக்கு. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இது வந்து கொதி வரட்டும். இது வந்து பச்சை அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு தண்ணிக்கு சரியான அளவு ஒரு கப்பு தண்ணி போட்டு இருக்கிறேன். கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து துருவிய தேங்காய் கொஞ்சம். இது கொதிக்கட்டும். இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் நல்லா கலக்கிக்கிட்டோம். நல்லா கலக்கி கெட்டி பதம் வரைக்கும் பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. இதே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கிக்கிட்டோம். கலக்கி நல்லா கெட்டி பதம் வரட்டும் பார்க்கலாம். இந்த தேங்காய் கூட இதுலேயே போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கெட்டியாக கலக்கி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். நல்லா கலக்கி நாங்கள் ரொட்டி மாதிரி இது பண்ணி நாங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இதை பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. கலக்கி வச்சுட்டு நாங்கள் வந்து உருண்டை பண்ணி இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை பண்ணி சப்பாத்தி மாவு பிசைறோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணி சும்மா லைட்டாக வந்து பிசைஞ்சுக்கலாம். பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மெலிசாவும் இல்லை, கனமான அந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு அப்படியே கட் பண்ணிடலாம். இதெல்லாம் எடுத்து அவ்வளோதாங்க. இது வந்து இந்த தவா வந்து சூடாயிடுச்சு. இது போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க. இது தேங்காய் சட்னியோட சாப்பிட்டா சும்மா இருக்கும். இது நல்லா கொஞ்சம் இதாகட்டும். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம் மேலே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இது எடுத்துக்கலாம். சாஃப்டான பாருங்க, சூப்பரான அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. இது அப்படியே சூடாக இருக்கு ரொம்ப. பாருங்க, சாஃப்டான ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணிருக்கிறேன். ரெடி பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம்.